வெல்கம் டு ஸ்ரீஷா நம்ம வீட்டு சமையல் சேனல். இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு நான்வெஜ் 2 ரெசிபி வந்து ஷேர் பண்ண போகிறேன். சிக்கன் குருமா அண்ட் சிக்கன் பிரியாணி. ஸோ அதை எப்படி செய்கிறதுங்கிறத போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம சிக்கன் குருமா பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் பார்த்துடலாம். 3 வெங்காயம் இந்த மாதிரி கொஞ்சம் ரஃப்பாகவே சாப் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு இது நசுக்கி வச்சுருக்கோம். 2 பச்சை மிளகா கீனி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 1/4 கிலோ போல் சிக்கன், 1/4 கிலோக்கு மேலே இருக்கும் சிக்கன். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு ஒரு பிரிஞ்சி இலை, சோம்பு, பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு ஏலக்காய். ஸோ இப்போ எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு குக்கர் வச்சுருக்கோம். அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சோடனே தாளிச்சிருக்கேன். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் பொரியட்டும். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சோடனே பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஆனியன், வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியே வேண்டாம் இந்த டிஷ்க்கு. இப்போ வெங்காயம் இந்த அளவு வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். ரொம்ப வெங்காயம் வதங்கணுன்றது தேவையில்லை. இப்போது மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் போல் மிளகாத்தூள், அப்புறம் மஞ்சத்தூள். இப்போது நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், வெங்காயம்லாம் அப்படியே இருக்குது. ஆனாலும் சூப்பராக இருக்கும் இது குருமா. உப்பு சேர்த்துடலாம். இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த சிக்கன் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ க்ளோஸ் பண்ணி ஒரு 5 விசில் போல் விட்டுடலாம். இப்போ நம்ம அது விசில் வரத்துக்குள்ளே தேங்காய் அரைச்சிடலாம். ஒரு 1/4 கப் போல் தேங்காய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு பாதி சைஸ் வெங்காயம், அப்புறம் ஒரு 1.5 டீஸ்பூன் போல் கசகசா போட்டுக்கலாம். அப்புறம் 5 போல் முந்திரி, இதெல்லாம் போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்தோம். இப்போ பாருங்கள், விசில்லாம் அடங்கி ப்ரெஷர்லாம் போயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், எண்ணெய் மிதந்து வந்துருக்கு. இப்போ இது கொஞ்ச நேரம் கொதிச்சோட நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துருக்கோம். தேங்காயும் அரைச்சி வச்சாச்சு. இப்போ இது கொதிச்சிருச்சு. நம்ம இந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு கொதி வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் சர்வ் பண்ணிட்டேன் குருமாவை. இட்லி வச்சுருக்கேன், முட்டை தோசை வச்சுருக்கேன், சிக்கன் குருமா வச்சுருக்கேன். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பிரியாணி இப்படி கூடலாம் சாப்பிடலாம். ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட்டு பிரியாணி செய்யும்போது காட்டுறேன். இப்போ நம்ம பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முதல்ல வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். 5 பெரிய வெங்காயம் தண்ணியில் போட்டு ஊறுது கட் பண்ணுறதுக்கு. அப்புறம் 3 தக்காளி, ஒரு பெரிய சைஸ் இஞ்சி, பச்சை மிளகா 4, எலுமிச்சைப்பழம், அதுக்கப்புறம் பூண்டு. இப்போ இதெல்லாம் ஃபுல்லாக அரிஞ்சு வச்சுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நாங்கள் வீட்டில் எல்லோரும் ரவுண்டு கட்டிக்கின்னு இதெல்லாம் அரிஞ்சு க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சுட்டோம். எல்லாம் ரெடியாக இருக்குது. அச்சோ, புதினா இல்லையே. சரி வாங்க போய் கட் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு வழியாக மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். இப்போ பாருங்கள், புதினா நல்லா வளர்ந்துருக்கு. இதில் நம்ம கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது தேவையான அளவு பாருங்கள், கிள்ளியாச்சு. இதை கட் பண்ணியாச்சு. எப்போவுமே புதினா கட் பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்டெம்மோடு இப்படி கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் இலையை மட்டும் கிள்ளி எடுத்துப்பேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இலை வந்து குட்டி குட்டியாக தான் இவ்வளோ தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் சரி நானே யோசிச்சேன், சரி இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு. அப்புறம் பார்த்தேன்னா திருப்பியும் நல்லா இவ்வளோ பெருசு வந்திருக்கு பாருங்கள். இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சரி, இது ஒரு சின்ன டிப் ஃபாலோ பண்ணிக்கோங்க யார் வீட்டில் அது இருந்ததுன்னா. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு ஆழமான பாத்திரமாக வச்சுருக்கேன் பிரியாணி செய்ய நல்லா கலக்கணுன்றதுக்காக. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. வெங்காயம் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து இஞ்சி பூண்டெல்லாம் வச்சுருக்கோம்ல, இதெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பாருங்கள், ஒரு 5 பிரியாணி இலை வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் சோம்பு, 2 நட்சத்திர சோம்பு, 4 ஏலக்காய், கொஞ்சம் கிராம்பு, கொஞ்சம் பட்டை வச்சுருக்கேன். எல்லாமே நம்ம இந்த இஞ்சி பூண்டு கூட சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. இப்போ வெங்காயம் வதங்கணுன்னு நம்ம இதை அப்படியே சேர்த்துக்கலாம்.
இப்போ கொஞ்சம் வதங்கிருச்சு வெங்காயம். இப்போ நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின உடனே இந்த அரைச்சி வச்சுருக்கிற மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் போல் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளியெலாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் ஒரு 5 நிமிஷம் போல் வச்சிட்டோம்னா தக்காளியும் நல்லா வெந்துடும். இப்போ கொஞ்சம் தக்காளி வதங்கினோடனே இந்த புதினாவெல்லாம் போட்டுடலாம். இது கொஞ்ச நேரம் கலந்து விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் போல் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப் போல் தயிர் விடுறேன். பாருங்கள், நல்லா கொதிச்சுட்ருக்கு. இப்போது ஒரு 1 kg போல் சிக்கன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், மிளகா பொடி சேர்த்துக்கிறேன். 4 டீஸ்பூன் மிளகா பொடி, 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இதை எண்ணெயோடு பெரட்டி விட்டுட்டு அப்படியே கலந்துட்டோம்னா எல்லா சிக்கன் பொடியும் சூப்பராக கலந்துரும். இப்போ ஈஸியாக கலந்துரும். இப்போ இது அப்படியே நம்ம தண்ணியில் எதுவும் ஊற்றாமல் உப்பு போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 15 மினிட்ஸ் போல் உப்பு போட்டுடலாம். இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு எலுமிச்சைப்பழ ஜூஸ் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிடுறேன். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு போய் வேக வச்சிடலாம் சிக்கனை. ஒரு 15 மினிட்ஸ் கழித்து பார்ப்போம். இப்போ சிக்கன்லாம் கொஞ்சம் வெந்திருக்கும். இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். 4 கப் அரிசி ஊற வச்சுருங்க. பாஸ்மதி ரைஸ் போட்டுக்கிறேன். தண்ணியும் ஆட் பண்ணியாச்சு. நான் 4 கப் அரிசிக்கு 6 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிட்டோன்னே நம்ம ஸ்லோ பண்ணி தம்மில் வைக்கலாம். இப்போ கொதி வந்துருச்சு, நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு 20 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இப்போ 15 மினிட்ஸ் கழித்து பாருங்கள், இப்படி இருக்குது. இப்போ நான் 2 ஃபுட் கலர் கலந்து வச்சுருக்கேன், ஆரஞ்சும் எல்லோவும். அதில் ஊற்றிடலாம். முதல்ல ஆரஞ்சு ஃபுட் கலர் ஊற்றிடலாம் சுற்றிலும். நெக்ஸ்ட்டு எல்லோ. அந்த கலர் ஊற்றின இடத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஊற்றிடலாம். இது இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருலாம். இப்போ பாருங்கள், சர்வ் பண்ணிட்டேன். நல்லா குச்சி குச்சாக வந்திருக்கு. இப்போ நான் என்ஜாய் பண்ண போகிறேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.